அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம ஃப்ளமிங்கோஸ் பறவைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஃப்ளமிங்கோக்களின் வாய் ஏன் அப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று எப்போதாவது நீங்கள் யோசித்தீர்களா? கீழ்பில் உண்மையில் மேல்பில்லை விட பெரியது, மேலும் அது தண்ணீரிலிருந்து உணவை எடுக்கும் அனுமதிக்கும் வகையில் வளைந்திருக்கும். அவைகள் தலைகீழாக இருக்கும்போது மட்டுமே உணவு உண்ணும். அவைகளின் அனைத்து உணவுகளும் நீருக்கு அடியில் நடைபெறுகின்றன. எனவே அவர்கள் தங்கள் இரையை உண்ணும் போது நீருக்கு அடியில் மூச்சை பிடித்து வைத்து கொள்ள வேண்டும். பறவைகளிலேயே தலைகீழாக உணவு உண்ணும் பறவை ஃப்ளமிங்கோ தான். ஃப்ளமிங்கோக்களுக்கு பற்கள் இல்லை. அவைகள் திமிங்கலங்களைப் போலவே தங்களது கொக்குகளில் உள்ள வடிகட்டி மூலம் பாசிகள், உப்பு இறால்கள் மற்றும் கிரில்களை பிரிக்கின்றார்கள். ஃப்ளமிங்கோவின் கழுத்தில் 19 முதுகெலும்புகள் காணப்படுகின்றன. இதுவே அது அதிகமாக தனது கழுத்தை அசைக்கும் திறனுக்கு காரணமாகின்றது. 19 எலும்புகளை கொண்டிருப்பது ஃப்ளமிங்கோவின் உயிர் வாழும் திறனுக்கு நெகிழ்வுத்தன்மையை உண்டாக்குகிறது. ஃப்ளமிங்கோக்களின் கால்கள் ஒரு தனித்துவமான காலாக கருதப்படுகின்றது. அவைகளின் வளைந்த பகுதியை நீங்கள் முழங்கால் என்று கருதலாம், ஆனால் அவை முழங்கால் இல்லை, ஃப்ளமிங்கோக்களின் கணுக்காலாகும். அதாவது அந்த வளைந்த பகுதியின் கீழ் உள்ள பகுதி வரை பாதங்கள் ஆகும். இதை ஃப்ளமிங்கோவின் குஞ்சுகள் வளரும்போது பார்த்தால் எளிதாக புரியும். ஃப்ளமிங்கோக்கள் தங்கள் கால்கள் மற்றும் கால்கள் வழியாக அதிக வெப்பத்தை இழக்கின்றன. எனவே ஒரு காலை உடலுடன் நெருக்கமாக வைத்திருப்பது அவை சூடாக இருக்க உதவும். மேலும் அவை அதிவிரைவாக பறக்கவும் இப்படி வைக்கின்றார்கள் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். ஃப்ளமிங்கோ நீண்ட நேரம் தூங்கும் வரை கூட ஒரு காலில் நிற்க முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, இது பாப் எண்ணெய் சுரப்பி. ஃப்ளமிங்கோக்கள் நாள் முழுவதும் தங்கி சுரப்பியிலிருந்து எண்ணெயை தங்கள் இறகுகளில் வைத்து அவற்றின் இறகுகளை வாட்டர் ப்ரூஃபாக தயார் செய்கின்றன. ஃப்ளமிங்கோக்கள் உண்மையில் சாம்பல் மற்றும் வெள்ளை நிறத்தில் பிறக்கின்றன. உணவின் காரணமாக அவற்றின் இறகுகள் நிறமாற குறைந்தது 3 ஆண்டுகள் ஆகும். மேலும் ஃப்ளமிங்கோக்கள் தங்கள் கூடுகளை கட்டுவதற்கு மண்கற்கள் மற்றும் இறகுகளை பயன்படுத்துகின்றன. ஃப்ளமிங்கோக்கள் வாழும் பெரும்பாலான ஏரிகள் அதிக உப்புச்சரிவை கொண்டுள்ளன. ஃப்ளமிங்கோக்கள் இரவில் கால்களை சுற்றி உறையும் பனிகளில் குளங்களில் கூட தூங்கலாம். கொதிக்கும் நீரை ஃப்ளமிங்கோக்களால் அருந்த முடியுமா மற்றும் ஆர்சனிக் மற்றும் விஷ வாயுக்களுக்கு வெளிப்படும் நிலைமைகளை கூட தாங்கும் அளவிற்கு ஃப்ளமிங்கோக்கள் சக்தி பெற்றவை. அவற்றின் கால்களில் உள்ள சிறப்பு கடினமான தோல் மற்றும் செதில்கள் அவற்றை தீக்காயங்களிலிருந்து பாதுகாக்கின்றன. ஃப்ளமிங்கோக்கள் பெரும்பாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பெரிய முட்டையை இடுகின்றன. ஒரு ஃப்ளமிங்கோ மற்றொரு ஃப்ளமிங்கோவின் தலையை துளைத்து இரத்தத்தை தனது குட்டிக்கு வழங்குவது போன்று நீங்கள் பார்க்கின்றீர்கள், ஆனால் அது கிடையாது. அது தனது குட்டிக்கு தன்னிலிருந்து உற்பத்தியாகும் கிராப் மில்க் என்று அழைக்கப்படும் சிவப்பு நிற பாலை தனது குஞ்சுகளுக்கு வழங்குகின்றன. பெற்றோர் ஃப்ளமிங்கோக்கள் தங்கள் குஞ்சுகளுக்கு உணவளிக்க தங்களுடைய செரிமான பாதையில் கிராப் மில்கை உற்பத்தி செய்கின்றன. இதை தனது குஞ்சுகளுக்கு கொடுக்கின்றன. இந்த பால் சிவப்பு நிறத்தில் காணப்படும். ஆண் மற்றும் பெண் ஃப்ளமிங்கோக்கள் தங்கள் குஞ்சுகளுக்கு உணவளிக்க கிராப் மில்கை உற்பத்தி செய்கின்றன என்பதை பற்றி பார்த்தோம். இந்த கிராப் மில்கில் புரதம், கொழுப்பு மற்றும் சிவப்பு மற்றும் வெள்ளை இரத்த அணுக்கள் உள்ளன. உலகில் 6 வகையான ஃப்ளமிங்கோக்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? அவை கிரேட்டர் ஃப்ளமிங்கோ, சிலிக் ஃப்ளமிங்கோ, லெஸ்ஸர் ஃப்ளமிங்கோ, கரீபியன் ஃப்ளமிங்கோ, ஆண்டியன் ஃப்ளமிங்கோ மற்றும் புனா ஃப்ளமிங்கோ. பெரிய ஃப்ளமிங்கோக்கள் ஆப்பிரிக்கா, தெற்கு ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் தெற்கு ஐரோப்பா முழுவதும் காடுகளில் காணப்படுகின்றன. காடுகளில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட கரீபியன் ஃப்ளமிங்கோக்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் மதிப்பிடுகின்றார்கள். வித்தியாசமானது ஆனால் உண்மை. குழந்தை ஃப்ளமிங்கோக்கள் சிறு குழுக்களாக சுற்றித் திரிகின்றன. அவற்றின் வளரும் கால்கள் மற்றும் ரெக்கைகளை சோதித்து உணவுக்காக பெற்றோரிடம் திரும்பும். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குஞ்சுகளை அதன் தனித்துவமான குரலால் அடையாளம் காண முடியுமா? ஃப்ளமிங்கோக்கள் வெள்ளை அல்லது சாம்பல் நிறத்தில் பிறந்தன, ஆனால் அவை வயது வந்த பிறகு அவற்றின் இறகுகளில் இளஞ்சிவப்பு நிறத்தை பெறுகின்றன. பொதுவாக ஃப்ளமிங்கோக்களின் பிங்க் நிறத்திற்கான காரணம் அவைகள் உண்ணும் ஒட்டு மீன்கள் மற்றும் பிளாங்க்டனில் உள்ள பீட்டா கரோட்டின் ஆகும். இவை வடிகட்டி ஊட்டிகளாக இருப்பதால் தண்ணீரில் தலைகீழாக உண்ணும்.
இந்த பீட்டா கரோட்டின் தான் நாம் உண்ணும் உணவான கேரட் மற்றும் ஆரஞ்சில் நிறைந்து காணப்படுகின்றது. அவை மிகவும் பிராந்தியமானவை. குறிப்பாக அவற்றின் கூடுகளில் மற்ற ஃப்ளமிங்கோக்கள் தங்களுடைய சொந்த கூடுகளை கட்டுவதற்கு மாறாக கூடுகளை திருட முனைகின்றன. ஃப்ளமிங்கோக்களின் உட்புற இறகுகள் கருப்பு நிறத்தில் இருக்கும். அவை பறந்தால் மட்டுமே அந்த கருப்பு நிறம் தெரியும். மேலும் ஃப்ளமிங்கோக்களுக்கு ஒரு முக்கியமான சிறப்பு என்னவென்றால் 500 கிலோமீட்டருக்கும் அதிகமான மலையை கண்டறியும் சக்தி பெற்றுள்ளது. ஃப்ளமிங்கோக்கள் சக்தி வாய்ந்த பறக்கும் பறவைகள். ஒரு கூட்டத்தில் பறக்கும் போது ஒரு ஃப்ளமிங்கோவின் உச்ச வேகம் மணிக்கு 35 மைல்கள் வரை அதிகமாக இருக்கும். ஃப்ளமிங்கோக்கள் பறக்கும் போது தனது காலை வெளிநோக்கி நீட்டியும் மற்றும் தனது தலையை முன்னோக்கி நீட்டியும் பறக்கும். ஆனால் மற்ற பறவைகள் பறக்கும்போது தனது காலை உள்நோக்கி மடக்கியவாறு பறக்குமாம். பறவைகள் நடத்துகின்ற அணிவகுப்பை காண்பதற்கு கண்கள் பல கோடி வேண்டும். அந்த அளவிற்கு அழகாக இருக்கும். தன் நீண்டு ஒடுங்கிய கழுத்தை முன்னே நீட்டிக்கொண்டு பறக்கும் கூட்டமாக வி வடிவத்தில் பறக்கும் இப்பறவைகளுக்கு முன்னால் வானூர்தி அணிவகுப்பு தோற்று போகும். ஃப்ளமிங்கோக்களின் முட்டையின் கரு பிங்க் நிறத்தில் இருப்பதாக பல வதந்திகள் பரவின. ஆனால் ஃப்ளமிங்கோக்களின் முட்டையின் கரு கோழியின் முட்டையின் கருவை போன்றே இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான உண்மைகள் வேணும்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.